வெல்கம் டு கடைசி விவசாயி. இன்றைக்கி வந்து நம்ம கோழி பண்ணை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி கோழி வந்து 38வது நாள் ஆகுது கரெக்டாக. வீடியோ எடுத்து போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்று நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது கூட இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு கொண்டு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி கோழி வந்து 38 நாள் ஆகுது. கோழி வந்து நல்லா க்ரௌத்தாக இருக்குது. அதாவது கோழி வளர்கிறதுக்குன்னு சில மாதம் இருக்குது. கார்த்திகை, மார்கழி, தை, அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி சம்டைம்ஸ் இந்த 4 மாதமும் கோழிங்களுக்கு வந்து நல்ல க்ரௌத் வரக்கூடிய மாதம். அதாவது மற்ற மாதத்தை விட இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த 4 மாதமும் நீங்கள் இதுவரை வந்த க்ரோத் விட நிறைய க்ரோத் வர வைக்கலாம். நல்ல சூப்பரான ரிசல்ட்டையும் வர வைக்கிற மாதம் என்ன இப்போ தான். அதாவது ஃபீடு போடுற பொறுத்து தான் க்ரௌத் எப்படி வர்றது போகிறது எல்லாமே ஃபீடிங் சிஸ்டத்தில் தான் இருக்குது. அதாவது 30 நாளுக்கு மேலே ஒரு கோழிக்கு இவ்வளோ ஃபீடு தான் துறணும் ஒரு ரேஷியோ இருக்குது. அதாவது 500 கோழிக்கு ஒரு மூட்டை ஃபீடு, அதாவது 500 கோழிக்கு 60 கிலோ ஃபீடு தான் நம்ம கொடுக்கணும். 30 நாள்லேருந்து நீங்கள் கோழி ஏற்றுற வரையுமே இதான் இந்த ரேஷியோவில் தான் கோழி ஃபீடு கொடுக்கணும். ஃபீடு கூட எக்ஸஸாக வேணால் நம்ம என்ன வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்று அரிசி ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கேழ்வரகு, முத்து சோளம், கம்பு, அதாவது திணை வகையில் எது வேஸ்டேஜாக கிடைக்குதோ அது எல்லாத்தையுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் ஆட் பண்ணால் மட்டும்தான் எஃப்சிஆர் கண்ட்ரோலாக இருக்கும். அதாவது 35 நாளுக்கு மேலே கோழிங்களுக்கு நீங்கள் எந்த விதமான தானிய வகை எது கொடுத்தாலுமே ஃபுல்லாமே திங்கும். இந்த பிராய்லர் கோழியை பொறுத்த வரையுமே அதோடைய க்ரௌத் எப்படி இருக்குன்னா, ஒரு நாளைக்கு 40லேருந்து 80 கிராம் வரையுமே அதோட க்ரௌத் வெயிட் ஏறும். அதாவது சில பேர் சொல்லுவாங்க ஃபீடு அதிகமாக கன்சியூம் பண்ணால் அதிகமாக க்ரௌத் வரும், அதிகமாக வெயிட் ஏறும். அதெல்லாம் சும்மா. அதாவது ஒரு கோழிக்கு இவ்வளோ தான், இந்த ஏஜில் இவ்வளோ தான் வெயிட் ஏறணும்னு ஒரு ரேஷியோ இருக்கும். அந்த அளவு மட்டும்தான் வெயிட் ஏறும். ஃபீடு அதிகமாக கன்சியூம் பண்ணால் அதிகமாக வெயிட் ஏறும், அது சுத்தமாக ஏறவே ஏறாது. சில பேர் வந்து அரிசி போடுறாங்க, அதாவது ரேஷன் அரிசி பக்கத்தில் யாராவது கொடுத்தாங்கன்னா வாங்கி கொஞ்சமாக அள்ளி போடுறாங்க. அது எப்படி போடுறாங்கன்னா, மொத்தம் ஒரு ஷெட்டில் வந்து 100 ட்ரிங்கர் இருக்கும், 100 ஃபீடு இருக்கும். எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதாவது பாதி ட்ரிங்கர் பாதி ஃபீடர் இருக்கும். அதே ரேஷியோவில் இந்த ஃபீடரில் மட்டும் ஒவ்வொரு ஃபீடருமே ஒவ்வொரு லிட்டர் அரிசி, அதாவது 1 லிட்டர் அரிசிங்கிறது 850லேருந்து 900 கிராம்குள்ளே வரும். ஒரு ஃபீடருக்கு 900 கிராம் அரிசி போடுறாங்க. அதாவது 3 மூட்டை தீவனத்துக்கு 1 மூட்டை அரிசி, அதாவது 180 கிலோவுக்கு 50 கிலோ அரிசி இந்த ரேஷியோவில் கலந்து போடுவாங்க. அதாவது கோழிங்க அதிகமாக ஃபீட் கன்சியூம் பண்ணினால் இது மாதிரி போடுவாங்க. இது மூலிமா நம்ம எஃப்சிஆர் கண்ட்ரோல் பண்ணலாம். எஃப்சிஆர்னால் என்ன, அது எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ உங்களுக்கு போடுறேன். அதே மாதிரி இந்த 35 நாளுக்கு அப்புறம் தான் நமக்கு மார்ட்டாலிட்டி அதிகமாக ஆகக்கூடிய டைம்னு பார்த்தா இந்த 35லேருந்து 45 நாளுக்குள்ளே தான் மார்ட்டாலிட்டி அதிகமாக ஆகக்கூடிய நாட்கள். அதாவது ப்ளேஸ் கம்மியாக இருக்கும், ஆனால் சிக்ஸோட வெயிட்னு பார்த்தா 2 கால் 2.5 2.25 கிலோ வரையுமே போயிடும். அப்படிங்கிறப்ப கோழிங்களுக்கு வந்து இடம் பத்தாது. அதனால சொல்லிவிட்டு நெரிச்சலில் நிறையா கோழி சாவும், மூச்சு விட முடியாமல் சாவும், ஹீட் ஸ்ட்ரோக் வரும், இந்த மாதிரி நிறைய நோய் வரும். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, மேக்ஸிமம் சில பிரான்ச்சில் வந்து கோழிங்க முன்னாடியே, அதாவது 35 ஏஜில் வந்து ஒரு 500 கோழி, ஒரு 600 கோழி இது மாதிரி பிடிச்சிருவாங்க. அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஆகிடும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, கோழிங்களை நைட்டும் மார்னிங்கும் எப்பயுமே ஒரு 2 ஹவர்ஸ்க்கு வந்து போயிட்டு ஃபுல்லாக ஓட்டி விடணும். அதாவது ஓட்டி விடணும் ஃபுல்லாமே நீங்கள் சாக்கு வச்சு ஓட்டக்கூடாது. இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரையும் நீங்கள் நடந்து போயிட்டு வந்தாலே போதும். எல்லாம் கொஞ்சம் தள்ளி போகிறப்ப கொஞ்சம் அதுக்கு வந்து சுவாச பிரச்சனை எதுவுமே வராது. அதே மாதிரி சொன்ன மாதிரி தான் ட்ரிங்கரை வந்து ஒரு நாளைக்கு 3 டைம் கம்பல்சரி கழுவி ஆகணும். 35 நாளுக்கு அப்புறம் கம்பல்சரி 3 தடவை கழுவி ஆகணும். ட்ரிங்கர் வந்து தரையிலேருந்து 4 இன்ச்சுக்கு மேலே இருந்தாகணும். அப்போ தான் ட்ரிங்கரில் அவ்வளோ சீக்கிரத்துக்கு அழுக்கப்படாது. ட்ரிங்கர் கழுவுறது எப்படின்னா, மார்னிங் 8 o'clock ஒன்று, ஈவினிங் 4 o'clock ஒரு தடவை, நைட்டு ஒரு 9 o'clock ஒரு 8 o'clock ஒரு டைம், மொத்தம் 3 தடவை ட்ரிங்கர் கழுவணும். இதில் ஒரு டைமாவது நீங்கள் வந்து ஸ்பாஞ்ச் வச்சு நல்லா ஃபுல்லாக தொடச்சி கழுவணும். அப்போ தான் ட்ரிங்கர் நல்லா வாஷ் ஆகும். அப்போ தான் வந்து கோழிங்களுக்கு வந்து அது வந்து என்ன சொல்கிறது, ஃபுல்லாமே அந்த மருந்து வேக்சின் ஃபுல்லாமே படிஞ்சு இருக்கும். அந்த தீவனம் சாப்பிடும்போது அந்த வேஸ்டேஜ் எல்லாமே படிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த லேயரை நல்லா கழுவி எடுத்தால் தான் ட்ரிங்கர் நல்லாயிருக்கும். கோழிங்க அப்போ தான் மழை காலத்தில் நல்லா தண்ணி குடிக்கும். ஏன்னா மழை காலத்தில் மேக்ஸிமம் நல்லா ஃபீடு சாப்பிடும், நல்லா தண்ணி இருந்தால் தான் நல்லா க்ரௌத்தாக வளரும். அதே மாதிரி 35 நாளுக்கு அப்புறம் நீங்கள் தேங்காய் நார் கிண்டிவிடவே தேவையில்லை. நீங்கள் எஃப்சிஆர் எப்படி போகணுன்னு நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அது கூட இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.